புலப்படுறதுன்னா எனக்கு புலப்படுறது. நான் யாருன்னா வெளிச்சத்துக்கெல்லாம் வெளிச்சம், இருட்டுக்கெல்லாம் இருட்டுன்னு சொல்லிடக்கூடாது. வெளிச்சத்துக்கெல்லாம் வெளிச்சம், இருட்டுக்கும் வெளிச்சம் நான் தான். இருட்டையும் விளக்குபவன் நான், வெளிச்சத்தையும் விளக்குபவன் நான். நான் அறிவொளி, அறிவே ஒளி, அறிவொளி. அறிவே ஒளியாகிய நான் இருளையும் தஜ்ஜோதிஷாம் ஜோதிஹி. அதில் இருளுக்கு என நாராயண பரோ ஜோதிஹி ஆத்மா நாராயண பரஹ. அதனால் துவம் கோட்டி சூரிய பிரபா. கண்ணே கூசும் போல் இருக்கு. கோடி சூரியனை, ஒரு சூரியனே இப்படி பார்க்க முடியல, பார்க்கவும் கூடாது சாஸ்திரப்படி. உதிக்கிற சூரியனும் அஸ்தமிக்கிற சூரியனும் பார்க்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதனால் சன்ரைஸ் பார்க்குறதுக்கும் சன்செட் பார்க்குறதுக்கும் நிறைய பேர் போகிறார். அது ஒரு என்னது, அது டூரிஸ்ட்டை கவர் பண்ணுறதுக்கே ஒரு பிளேஸாக மாறிடுது. சாஸ்திரம் என்ன சொல்லிருக்கு, லைட்டாக அப்படி பார்த்துட்டு தியானம் பண்ணுங்கிறது. உத்தியந்தம் அஸ்தயந்தம் ஆதித்யம் அபித்தியாயன், தியானந்தான் பண்ணணும். அதுக்கு ஒரு ஸ்லோகமே உண்டு, மனுஸ்மிருதியிலே இருக்கு. நேக்ஷேதோத்யந்தம் ஆதித்யம், நேக்ஷேத ந ஈக்ஷேத, உத்யந்தம் ஆதித்யம். மனுஸ்மிருதி வாக்கியம். உதிக்கிற சூரியனை பார்க்காதே, உதய சூரியனையே பார்க்காதேன்னு அர்த்தம். ஆக உத்யந்தம் ஆதித்யம், நேக்ஷேதோத்யந்தம் ஆதித்யம் அஸ்தயந்தஞ்ச. அதை பார்த்தா ஆயுசு குறையுமா. உதிக்கிற சூரியனையும் அஸ்தமிக்கிற சூரியனையும் பார்த்தா, மத்தியானத்தில் நம்ம சூரியனை பார்க்குறதுக்கு கூட ஒரு முத்திரையை வச்சுண்டு இப்படி பார்த்துட்டு எடுத்துடணும். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பார்க்கக்கூடாதான். இப்படி பார்க்கணும், இப்படி வைக்கணும், இப்படி பார்த்துட்டு இப்படி பார்ப்போம், வலது ரெண்டால் பார்ப்போம். ஜோக்ஷ சூரியம் திருஷே ய உதகான் மகதோர்ணவாத். மகதோர்ணவா சமுத்திரத்திலிருந்து உதிக்கிறாராம். மகதோர்ணவாத் விப்ராஜமான சரீரஸ்ய மத்தியாத் சமாவிருஷப லோஹிதாக்ஷ சூரிய விபஷ்சித் மனசா புனாத்து. என்ன சுத்தம் பண்ணு. இது மத்தியானத்தில் பிரம்மச்சாரி கிரகஸ்தன் ரெண்டு பேரும் தினமும் சூரியனை பார்த்து, இது சூரியோபாசனா. சந்தியோபாசனா சந்தியா காலத்தில் சூரிய உபாசனை தான். சூரியோபாசனைங்கிறது பரபிரம்மோபாசனா. அப்படி போகணும். சந்தியா காலத்தில் சூரியனில் காயத்ரி சாவித்ரி சரஸ்வதி அந்த ரூபமாக அந்த சைத்தன்ய கான்ஷியஸ்னஸ்ஸை மெடிடேட் பண்ணணும்.